ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு யூனிக் அக்வா வேர்ல்ட் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து அன்பாக்சிங் 8 pairs ஆஃப் பீட்டா ஃபிஷ். இந்த எல்லா பேர்ஸுமே வந்து பிளக்காட் வெரைட்டிஸ் இருந்தது. இது வந்து கேரளாலேருந்து வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி 2-3 டைம்ஸ் கேரளாலேருந்து ஃபிஷ் வாங்கியிருக்கோம் டிஃப்ரெண்ட் செல்லர்கிட்டேருந்து. பட் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக யாரும் பேக் பண்ணி அனுப்பிச்சதில்லை. இவர் ரொம்ப நல்லாவே பேக் பண்ணியிருக்காரு. எவ்ரி பேர் வந்து தனித்தனியாக பேக் பண்ணியிருக்காரு, பேப்பரில் ரோல் பண்ணி. ஸோ இது ஆக்சுவலாக அது 2 days ட்ராவல் ஆகி வந்திருக்கு. 2 days ட்ராவல் ஆகி வந்தும் ஓகே, ஃபிஷ் நல்லா தான் இருக்குது. ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் இருக்க மாதிரி தெரியல. ஸ்ட்ரெஸ் லெவல் நல்லாவே மெயின்டைனாக இருக்குது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இது வந்து பர்பிள் டம்போ ஏர். செகண்ட் பேர் ஓப்பன் பண்ணுறோம். எல்லா பேக்கிங்குமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி OHM நிறைய வாங்கியிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் பிளக்காட் வாங்குறது. செகண்ட் பேரும் நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆக்டிவாக இருக்குது. இது வந்து ஸ்லோ மோஷன் வீடியோ, அதனால் ஆக்டிவ் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. தேர்ட் பேரும் நல்லாயிருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வந்து ஐஸ் பிளாக், இதுவும் பிளாக்காட் தான். இதுவுமே நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஃபோர்த் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம். ஃபோர்த் ஒன் HELLBOY. இருக்கிற பேரில் இப்போ வந்து 8 pairsல இதுதான் கொஞ்சம் காஸ்ட்லி மற்ற எல்லாத்த விட. இதுவும் நல்லாயிருக்கு, ஆக்டிவாக. 5th பேக்கிங் ஓப்பன் பண்ணுறோம். இது வந்து கோல்டன் டம்போ. இதுவும் நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. Sixth one. Sixth பேக்கேஜும் நல்லாயிருக்கு. இதில் இருக்க 2 ஃபிஷ்ஷுமே நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து பிளாக் சாமுராய். இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி. இதுவும் ரொம்ப நல்லாவே ஆக்டிவாக இருக்குது. வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். 7th பேர். செவன்த் பேர் வந்து மஸ்டர்ட் கேஸ். இது வரைக்கும் பார்த்த 7 பேரில் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. கடைசி பேர் 8th one. இது வந்து பிளாட்டினம் ஒயிட் பிளக்காட். இதுவுமே ரொம்ப நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஆக்சுவலாக வந்த 8 பேருமே ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. ஸ்ட்ரெஸ் லெவல் அந்த அளவுக்கு இல்லை. இது வரைக்கும் வாங்கின ஃபிஷ்லேயே இந்த பேக்கேஜ் வந்து நல்லாயிருக்கு. மற்ற எல்லா செல்லர்ஸை விட இவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.